ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் கௌரி சங்கர். இது உங்கள் அயன் ட்ராப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், பசுமை அடுப்புன்னு புகையில்லாத அடுப்பையும் ராக்கெட் அடுப்பையும் ஜாயின் பண்ணி ஒரு அடுப்பு தயார் பண்ணியிருக்கோம். உள்ளே போன அடுப்பில் ரெஃப்ராக்டரி ஜாமான் இருக்காது. இது கொஞ்சம் பெருசாக செஞ்சு உள்ளே தகுடு வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு, இரும்பு சீட்டு வீணாக போகாமல் ரெஃப்ராக்டரி ஜாமானை வாங்கி உள்ளே கொடுத்துருக்கோம். வாங்க, இது எப்படி எரியுதுன்னு ஒர்க் பண்ணி காட்டுறான் பாருங்கள். இது செய்கிற வீடியோவும் அடுத்த வீடியோவில் போடுற அளவுகளெல்லாம் செய்கிறதையும் சேர்த்து பார்த்தா எல்லாருக்கும் போர் அடிக்குன்னு இப்போ இந்த அடுப்பை மட்டும் எரிய வச்சு காட்டுறோம். எப்படி ஒர்க் பண்ணுன்னு பாருங்கள். சின்ன சின்ன ஹோட்டலுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஏருக்கு சர்க்குலேஷனுக்கு தூக்க ஃபுல்லாக எரியும், குறைக்க கம்மியாக எரியும். நீங்கள் கம்மியாக விறகு வச்சிங்கன்னா கொஞ்சோண்டு திறந்தாலே போதும். பாருங்க, இந்த பிளாச்சி துண்டில் 4 பிளாச்சி தான் வைப்போம். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த 4 துண்டு பிளாச்சி இடையில ஒரே ஒரு கொட்டாஞ்சி தான் வைப்போம். இதில் நீங்கள் கார்பெண்டர் பீஸு, இந்த கனமாக உள்ள மரக்கட்டை சின்னதாக போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் எரியணும். பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நாள் மெதுவாக எரியும். நெருப்பு பிடிச்சிடுச்சின்னா ஸ்பீடாக இருக்கும். இதில் நீங்கள் வைக்கிற பாத்திரத்துக்கு தகுந்தபடி, தேவைக்கு தகுந்தபடி மர பீஸை கூட போட்டுட்டிங்கன்னா இன்னும் திக்குன்னு எரியும். இப்போ இந்த 4 பீஸை எவ்வளோ ஃபயர் கொடுத்துட்டு பாருங்கள். கீழேருந்து ஆக்சிஜனை இழுத்து சப்ளை பண்ணிக்கும். கறி பாதி தான் பிடிக்கும், புகையும் பாதி தான் இருக்கும். கறி தொடச்சாலே போயிடும் பாத்திரத்தில் துணியை வச்சு. ஃபஸ்ட்டு பிடிக்கிற வரைக்கும் பேப்பர் போட்டு செத்த நாய் பிடிக்க வைங்க. இல்லை மண்ணெண்ணெய் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கெரோசின் ஏதாவது. கடைசி வரைக்கும் இந்த 4 பீஸு ஒரே ஒரு கொட்டாஞ்சி தான். இடையிலையும் காட்டிக்கிட்டே இருப்போம் பாருங்க. பிடிச்சிடுச்சின்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே பீஸுங்க தான் இருக்குது உள்ள. காற்றை கொஞ்சமாக திறந்தாலே போதும். மரம் கொஞ்சமாக இருக்கிறவாசி ஏர் சர்க்குலேஷன் நிறையா இருக்குது. உள்ள மரக்கட்டைகள் நிறையா போடுற மாதிரி இருந்தால் ஃபுல்லாக திறந்து வைங்க. பிடிச்ச பிற்பாடு தீ அழுந்த தீயாக இருக்கும். கேஸ் மாரியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் ஒரே ஸ்பீடில். அதே பீஸுங்க தான் மாற்றி வைக்கிறோமோ தள்ளி விட்டு. ஃப்ளேம் ஒரே ஸ்டேஜில் இருந்துகிட்டே இருக்கும். டெஸ்ட்டுக்காக 4 பீஸ் மட்டும் மரம் போட்டுருக்கோம். மர பீஸையும் பாருங்கள், ஒசகை எரியறதையும் பார்த்து டெஸ்ட் பண்ணி.
ஏர் சர்க்குலேஷன் தகுந்தபடி அந்த ஃப்ளேம் ஒரே மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும், கூடாமல் குறையாமல். அதே பீஸுகள் தான் இருக்குது. கீழே ஏர் கம்மியாக தான் திறந்துருக்கான், அதுக்கே இப்படி எரியுது. க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து தான் அமையும். அந்த ஏர் முடியோட்டி துறக்கோட்டி அதேமாரி கொஞ்சம் நேரம் கழித்து தான் ஸ்பீடு ஜாஸ்தியாகும். அதுக்கு தகுந்தபடி குறைச்சி கூட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு 2 அடி வரைக்கும் தேக்ஸாக வைக்கலாம். நீங்கள் போடுற வைக்கிற பாத்திரத்துக்கு தகுந்தபடி மரப்பீஸு யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு விறகு பிடிக்கிற வரைக்கும் தான் இருக்கும். பிடிச்சிருச்சுன்னா நிப்பாட்ட முடியாது. இதே 2 ட்ரிப்பு தண்ணி ஊற்றிட்டோம். அதில் முடிச்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் டோரை சாத்தி பாருங்கள். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.